கோவையில் தனியார் பேருந்துகளில் ஏர் ஹாரனை அகற்றக்கூடிய பணியில் போக்குவரத்து போலீசாரும் வட்டார போக்குவரத்துறை அதிகாரிகளும் ஈடுபட்டனர். அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் ஒலி மாசு ஏற்படுத்தக்கூடிய ஏர் ஹாரனை பயன்படுத்தக்கூடாது என்பது விதி. ஆனால் கோவை நகரில் உள்ள பெரும்பாலான தனியார் பேருந்துகளில் ஏர் ஹாரன் பயன்படுத்தப்படுவதால் ஒலி மாசு ஏற்படுகிறது. இதையடுத்து போக்குவரத்து போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே விஷச்சாராயம் குடித்து கண் பார்வை பாதிக்கப்பட்ட நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மே 12ஆம் தேதி விஷச்சாராயம் குடித்த எகியார் குப்பத்தை சேர்ந்த 70க்கும் மேற்பட்டோரில் 14 பேர் உயிரிழந்தனர். பலரும் கண் பார்வை மற்றும் சிறுநீரக பாதிப்புக்கு சிகிச்சை பெற்று வந்தனர். இதில் கண் பார்வை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த எகியார் குப்பத்தை சேர்ந்த முத்து என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே டாஸ்மாக் கடையில் ஊழியர்களிடம் அறிவாளை காட்டி மிரட்டி 1.5 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்த வழக்கில் 2 பேர் கைது செய்யப்பட்டனர். கடந்த ஜூலை 11ஆம் தேதி இருசக்கர வாகனத்தில் வந்த 5 பேர் கட்டங்குடி டாஸ்மாக் கடை ஊழியர்கள் மருதுபாண்டி, சண்முகவேல் ஆகியோரை தாக்கி பணத்தை பறித்து சென்றனர். இந்த குறித்த புகாரை விசாரித்த காவல்துறையினர் ஆவரங்காடு பகுதியைச் சேர்ந்த ரமணி, சூர்யா ஆகியோரை கைது செய்தனர்.